அன்றைக்கி அப்படி தான் கேரளாவில் ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா இருந்ததுங்க. அப்படியே உள்ளே நடந்து போயிட்டு இருந்தா உள்ளே என்னென்னா மங்களவனம் பேர்ட் சஞ்சரி வந்துட்டுங்க. இங்கே வந்து பல வகையான தாவரங்கள், அது இல்லாமல் பல வகையான பறவைங்கள்லாம் இருக்காங்க. இதில் என்னென்ன இருக்குதுன்னு போட்டிருக்காங்க பாருங்கள். எல்லாமே வாங்க போய் பார்க்கலாமா? செம்மையாக இருக்குங்க, ஏகப்பட்ட ஐட்டம் இருக்குங்க. இதிலே பால்வனம், ஊர்வனம், அது இதுன்னு பிரிச்சிருக்காங்க. இதுதான் மெயின் என்ட்ரன்ஸு, மங்களவனம் பேர்ட் சான்ச்சுரி. அப்படியே அந்த ரைட் சைடில் வந்து அவங்களோட ஸ்டேட் பேர்டு போட்டிருக்காங்க. அவங்களோட லெஃப்ட் சைடில் வந்து ஸ்டேட் அனிமல் போட்டிருக்காங்க, கேரளா எலிஃபெண்டாங்க.